ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சக்தி. இது மகாசக்தி எம்எஸ் யூடியூப் சேனல். நான் போடுற வீடியோலாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கமெண்ட் பண்ணிட்டு அப்படியே மகாசக்திங்கிற பேர் கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் ஒன்று வரும், அதை கிளிக் பண்ணி ஆளில் போட்டு வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ கண்டினியூ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு புதுசான ஒரு கேஜெட்டு. என்னடா இது கேஜெட் அப்படின்னா, நம்ம மேக்ஸிமம் வந்து இப்போ மொபைல் ஃபோனுக்கு சார்ஜர் வரும். அந்த சார்ஜர் ஒயர் பார்த்திங்கன்னா தனியாக ஒரு அடாப்டர் தனியாக, கேபிள் தனியாக வரும். ஸோ அது நாளாக என்ன ஆகும்னா, அந்த ரெண்டு எண்டுலேயும் இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம சார்ஜ் போடும்போது கீழே தொங்கிட்டு இருக்கிறனால அது மடங்கி சீக்கிரமாக இதாகிடும். ஸோ அதனால் வந்து ஒரு சார்ஜர் கேபிள் ஒன்று, என்னோடய சார்ஜர் ஒயர் போயிடுச்சு. அதனால் வந்து சார்ஜர் கேபிள் ஒன்று வாங்கினேன். இது வந்து டைப் சி இல்லை, அதுக்கு முன்னாடி வந்து மைக்ரோ யூஎஸ்பி அப்படிங்கிறவங்கள அந்த அது வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபாய் நம்ம வந்துச்சு நான் வாங்கும்போது. அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ அந்த பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ணிக்கிட்டு இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து நான் யூஸ் பண்ணி ஒரு 3 months யூஸ் பண்ணிட்டேன். யூஸ் பண்ணதுக்கப்புறம் யூஸர் ரிவ்யூ தான் போடுறேன். இந்த பாக்ஸுக்குள்ளே ஒரு ஒயர் மட்டும் இருந்துச்சு. இதுக்குள்ளே வந்து உள்ள ஒரு கார்டு ஒன்று இருக்குது. அது என்ன கார்டு அப்படின்னு எடுத்து பார்ப்போம். இருக்குல்ல, ஏடிஎம் கார்டு இல்லை, இது வாரண்டி கார்டு. 2 years வாரண்டி இருக்குது அப்படின்னு அதில் போட்டிருக்கு. அது நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ண சொல்கிறாங்க. இது கால் பண்ணி இது கால் பண்ணிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து கஸ்டமர் கேர் தான். அதுக்கு இது மாதிரி வாரண்டிக்கு அப்படின்னு ஒரு நம்பர் அனுப்ப சொல்லும். அந்த நம்பரை அனுப்பினோம்னா அந்த டேட்லேருந்து 2 years வந்து வாரண்டி கிளைம் ஆகிக்கும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அதனால் வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணி நம்ம இதை அதுக்கப்புறம் ஒயர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் அந்த ஒயர், கிட்டத்தட்ட 1 மீட்ரு ஒயர், நல்லா தாராளமாக இருக்குது. நம்ம மேலே சார்ஜ் போட்டு கீழேயே தரையில் உட்காந்துட்டு கூட நம்ம செலவு நோண்டிகிட்டு இருக்கலாம். ஒயர் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குது, 1 மீட்ரு ஒயரு. ஒரு பக்கம் யூஎஸ்பி, ஒரு பக்கம் மைக்ரோ யூஎஸ்பி இருக்கிற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஃபேப்ரிக் கிளாத்து, அந்த லப்பர் மாதிரி இல்லாமல் துணி மாதிரி இருக்கும். அது இது வந்து சீக்கிரம் வந்து உடைச்சாலும் நசுங்காது, சீக்கிரம் உடையாது, நல்லாயிருக்கு. ஆனால் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கு. ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. ஸோ அதனால் வந்து சார்ஜும் சீக்கிரம் ஏறிடும். அதனால் பயப்பட தேவையில்லை. இந்த ஒயர் வந்து நசுங்கிறதுக்கு வந்து அந்த ஒயர் நசுங்காமல் இருக்க ஒரு கேஜெட் வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.